ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், எல்லாருக்கும் வணக்கம். இன்றைக்கி நமக்கு வந்து பேஷன் வர்சஸ் ப்ரொஃபஷனில் பார்க்க போகிறது இதயத்தில் இருக்கிற அடைப்பை நீக்கிறதுக்கான ஒரு சிறந்த மருந்து. இதை பைபாஸ் பண்ண போகிறவங்களும் ஏற்கனவே பண்ணவங்களும் கூட எடுத்துக்கலாம். அப்போ உங்களுக்கு ஒரு நிரந்தர தீர்வு கிடைக்கும் இதில். ஸோ இதை பார்க்குறதுக்கு முன்னாடி இதுவரை நம்மளோட சேனல் சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. கூடவே ஒரு பெல் ஐக்கான் வரும், அதையும் கிளிக் பண்ணிக்கோங்க. அப்போ தான் நம்ம சேனலில் எப்போ வீடியோஸ் போட்டாலும் உங்களுக்கு ஒரு நோட்டிஃபிகேஷன்ஸ் வரும். இதுக்கு தேவையான பொருட்கள் பார்த்துடலாம். ஃபஸ்ட்டு வந்துட்டு நான் இஞ்சி எடுத்திருக்கேன். இந்த இஞ்சி வந்துட்டு தோல் நீக்கி சுத்தமாக எடுத்து வச்சுருக்கேன். இது எவ்வளோ எடுத்திருக்கேன் அப்படின்னா 1/4 கிலோ அளவுக்கு எடுத்திருக்கேன். தென் 1/4 கிலோ வெள்ளைப்பூடு, தேசிக்காய், அப்புறம் ஆப்பிள் சைடர் வினிகர் நம்ம கொஞ்சம் எடுத்திருக்கோம். இப்போ இந்த தோல் நீக்கிய இஞ்சியை நான் வந்துட்டு ஒரு மிக்ஸி ஜாரில் போட்டு ஒரு துளி கூட தண்ணி இல்லாமல் அரைச்சி எடுத்துக்க போகிறேன். அப்போது 1/4 கிலோ அளவுக்கு இஞ்சியை நம்ம தண்ணியே சேர்க்காமல் அரைச்சி எடுக்கும்போது நமக்கு வந்துட்டு 1 கிளாஸ் அளவுக்கு சாறு வரும், நல்ல இஞ்சியாக இருந்தால். இல்லைன்னா நீங்கள் பார்த்து எடுத்துக்கோங்க. 1 கிளாஸ் அளவுக்கு இஞ்சி சாறு நமக்கு கண்டிப்பாக தேவை. தண்ணியே ஊற்றாம அரைச்சி எடுத்தது. அதுக்கப்புறமா நான் பூண்டையும் வந்துட்டு 1/4 கிலோ பூண்டையும் இப்படி நான் வந்து மிக்ஸி ஜாரில் தோல் நீக்காமல் அப்படியே அரைச்சி எடுத்துக்க போகிறேன். இதுவும் நமக்கு 1 கிளாஸ் அளவுக்கு தேவை. அப்போ இதையும் நம்ம அரைச்சி எடுத்துட்டு ஒரு துணி அரிப்பில் போட்டு அரைச்சி எடுத்துக்கலாம். இதுலேயும் நமக்கு 1 கிளாஸ் அளவுக்கு சாறு வேணும், தண்ணியே ஊற்றாத சாறு. இதுக்கப்புறமா நம்ம என்ன எடுக்க போகிறோம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா தேசிக்காய், அதாவது எலுமிச்சம்பழம். இந்த எலுமிச்சம்பழத்தையும் வந்துட்டு தண்ணி ஊற்றாமல் நம்ம புழிஞ்சு எடுத்ததில் 1 கிளாஸ் அளவுக்கு நமக்கு எலுமிச்சஞ்சாறும் தேவை. இதுக்கப்புறமா நம்ம வந்து இப்போ அடுப்பை பற்ற வச்சு பாத்திரத்தை வச்சுக்கலாம், ஒரு பாத்திரம். இதில் ஃபஸ்ட்டு நான் வந்துட்டு இஞ்சி சாறை ஊற்றுறேன். முதல்ல இஞ்சி சாறை நம்ம சேர்த்துருக்கோம். அதுக்கப்புறமா நம்ம என்ன சேர்க்க போகிறோம்னா பூண்டு சாறு சேர்க்க போகிறோம். பூண்டு சாறும் கூட சேர்த்தாச்சு. சேர்த்ததுக்கப்புறமா நல்லா கொஞ்சம் கலந்து விட்டுக்கலாம். அதுக்கப்புறமா நம்ம என்ன பண்ண போகிறோம்னா தேசிக்காய் சாறு, லெமன் சாறு இருக்குல்ல, அதையும் கூட சேர்த்துக்க போகிறோம். 1 கிளாஸ் அளவுக்கு, கொட்டையெல்லாம் நீக்கியது. இப்போ நம்ம 1 கிளாஸ் அளவுக்கு ஆப்பிள் சைடர் வினிகர் இருக்கு இல்லையா, அதையும் சேர்த்துருக்கோம். அப்போது 4 கிளாஸு எல்லாமே பார்த்துக்கோங்க அளவு. இதை வந்துட்டு நம்ம நல்லா கிண்டிக்கிட்டே இருக்கணும். 1 கிளாஸ் இஞ்சி சாறு, 1 கிளாஸ் பூண்டு சாறு, 1 கிளாஸ் தேசிக்காய் சாறு, 1 கிளாஸ் ஆப்பிள் சைடர் வினிகர், 4ஐயும் ஊற்றி நம்ம நல்லா மிக்ஸ் பண்ணி கொடுக்கணும். அப்போ இப்படி நம்ம கலந்து கொடுக்கும்போது நமக்கு ஃபுல்லாகவே இந்த மருந்து செய்கிறதுக்கு ஃபுல்லாகவே நம்ம லோ ஃப்ளேமில் தான் வச்சு செய்யணும், ஹை ஃப்ளேமில் செய்யக்கூடாது. இதை யாரெல்லாம் எடுக்கலாம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா அதிகப்படியான கொழுப்பு உடம்புல தேங்கி இருக்கிறவங்க, இதயத்தில் அடைப்பு ஏற்பட்டு அதனால் பைபாஸ் சர்ஜரி வரை போனவங்க, அதை பைபாஸ் சர்ஜரி பண்ணதுக்கும் அப்புறமும் நல்ல தீர்வு கிடைக்காம இருக்கிறவங்க, இவங்க எல்லாமே இவங்க எடுத்துக்கலாம். ஆக்சுவலாக எங்கள் ஏரியாவில் ஒருத்தங்க இப்படி வந்துட்டு இதயத்தில் அடைப்பு ஏற்பட்டு பைபாஸ் சர்ஜரி பண்ணி அப்போவும் சரியாகாமல் இருந்ததுனால இந்த மருந்தை எடுத்து அவங்களுக்கு குணமானதுனால எங்ககிட்ட சொன்னாங்க. அதை தான் நாங்கள் இப்போ மருந்தாக போட்டிருக்கோம். அப்போது இதை வந்துட்டு யாரெல்லாம் எடுத்துக்கலாம்னா அதிகப்படியான கொழுப்பு உடம்புல இருக்கிறவங்க, அதிகமாக பசியே எடுக்காமல் சாப்பிடாமல் ஒரு மந்த நிலையில் இருக்கிறவங்க, அதிகப்படியான சளி இருக்கிறவங்க கூட எடுத்துக்கலாம். இதை வந்துட்டு நீங்கள் தொடர்ந்து எடுத்துக்கும் போது உடம்பு ரொம்ப குறையும். ரொம்ப குறையுன்னு சொல்கிறத விட அதிகப்படியான கொழுப்பு எல்லாமே நல்லா கரையும். அதனால் உடம்பே இல்லாமல் டிப்ரெஷனால் சில பேருக்கு வந்துட்டு பிளாக்கிங் வரலாம், ஸ்ட்ரெஸ்னால் ஹார்ட் பிளாக்கிங் வரலாம். அவங்களுக்குலாம் அதிகப்படியான கொழுப்பு இருக்காது, ஆனால் தேவையில்லாத கொழுப்பு படிஞ்சிடும். அவங்களும் இதை எடுத்துக்கலாம். ஆனால் எந்தெந்த அளவு எடுக்கணும் அப்படிங்கிறது தான் இதில் முக்கியம். அதை வந்துட்டு நான் வீடியோட கடைசியில் சொல்லிடுறேன். ஸோ இது நல்லா பார்த்துக்கோங்க. இது எவ்வளோ நேரம் கிண்டணும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா கரெக்டாக 2 மணி நேரம் கிண்டணும். 2 மணி நேரம் நம்ம ஸ்லோவாக வச்சுட்டு ஸ்லோ ஃப்ளேமில் வச்சு நல்லா லோ ஃப்ளேமில் வச்சு நம்ம இதை கிண்டும் போது நமக்கு இப்படி நல்லா வற்றி வரும். 4 கிளாஸ் அளவு சாறு வந்துட்டு எவ்வளோ அளவு வரும் அப்படின்னா கரெக்டாக 1 கிளாஸ் அளவுக்கு வந்துடும். அப்போது நமக்கு இது நல்லா இப்போ வற்றி வந்துட்டு இன்னும் கூட எங்களுக்கு 1/2 மணி நேரம் இருக்குது பாருங்கள். இப்போ போய் நல்லா வற்றிட்டு கரெக்டாக அந்த 2 மணி நேரம் முடிகிற ஸ்டேஜில் எப்படி ஆகும்னா லைட்டாக குளுன்னு வந்திருக்கும். அதை வந்துட்டு நம்ம பார்த்துக்கலாம். இப்போது இதை வந்துட்டு நம்ம நல்லா கிண்டிக்கிட்டே இருக்கோம். இதை வந்து எப்படி சாப்பிடணும், எப்போல்லாம் சாப்பிடணும் அப்படிங்கிறதும் நான் சொல்லிடுறேன். ஆனால் அது ஆண்கள் பெண்கள் எல்லாருமே சாப்பிடலாம். இது வந்துட்டு இது மருந்து சொல்கிறோம், அதனால் நீங்களும் ட்ரை பண்ணி பாருங்கள். இப்போ வந்துட்டு நமக்கு 2 hours கரெக்டாக ஆகிட்டு இப்போ பாருங்கள் நல்லா மருந்து கலரும் கொஞ்சம் டார்க் ஆகி சேஞ்ச் ஆகி நல்லா குளுன்னு கூட வந்திருக்கு. நம்ம இந்த ஸ்டேஜில் என்ன பண்ணிக்கலாம் அப்படின்னா அடுப்பை ஆஃப் பண்ணி நம்ம இறக்கி வச்சுக்கலாம். இறக்கிட்டு நம்ம இதில் இன்னும் ஒன்று சேர்க்க போகிறோம். அது என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா இப்போ பாருங்கள் நல்லா கட்டியாக வந்திருக்கு. இது கரெக்டாக 1 கிளாஸ் இருக்கும். இப்போது இது அடுப்புலேருந்து இறக்கி கரெக்டாக 5 செகண்ட் வந்து நான் இதை விட்டுடுறேன். ஏன் அப்படின்னா ரொம்ப சூடோடு நம்ம வந்து இதை மிக்ஸ் பண்ண வேண்டாம் அப்படிங்கிறதுனால கரெக்டாக
கரெக்டாக 5 செகண்ட் தான் விட்டுருக்கேன். அதுக்கப்புறமா நான் அதை வந்து ஒரு கிளாஸில் மாற்றி எடுத்துக்கிறேன். எதுக்காக நான் கிளாஸில் ஊற்றி காட்டுறேன் அப்படின்னா அளவு காட்டுறதுக்காக. ஒரு கிளாஸுக்கு கொஞ்சம் கூடவோ கொஞ்சம் குறையவோ வரும், அது வந்து பிரச்சனை இல்லை. ஆனால் நமக்கு 2 மணி நேரம் லோ ஃப்ளேமில் வச்சு கிண்டணும், அதுதான் நமக்கு வந்து கணக்கு. இப்போ வந்து கரெக்டாக எங்களுக்கு ஒரு கிளாஸ்னா வந்திருக்கு. இந்த ஒரு கிளாஸை வந்துட்டு நான் வந்து ஒரு மிக்சிங் பவுல் எடுத்து சேர்த்துக்க போகிறேன். இது கூட நான் வந்து இன்னொரு பொருளும் ஆட் பண்ண போகிறேன். அதனால தான் நான் மிக்சிங் பவுலில் ஊற்றுறேன். பார்த்துக்கோங்க, சூடோடய நம்ம ஆட் பண்ணணும், இல்லாட்டி அது மிக்ஸ் ஆகாது. இது கூட நான் வந்து சுத்தமான தேன் இருக்கு இல்லையா, அந்த சுத்தமான தேனையும் ஆட் பண்ண போகிறேன். ஏன்னா தேனும் ரொம்ப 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 நல்லது, கொழுப்பு இருக்கிறதுக்கும் கூட, ஹார்ட்டுக்கு நல்ல ஹெல்த்தும் கூட. ஸோ இதில் சுத்தமான தேனை நம்ம எந்த அளவுக்கு மருந்து ஊற்றணும், ஒரு கிளாஸ் அளவுக்கு ஊற்றணும் இல்லையா, ஸோ அதே அளவுக்கு நம்ம வந்து தேன் சேர்க்கணும். ஒரு கிளாஸ் அளவுக்கு மருந்துக்கு நம்ம 1 கிளாஸ் அளவுக்கு தேன் அப்படியே சேர்த்துக்க போகிறோம். தேனையும் சேர்த்து நம்ம கலந்து கொடுக்க போகிறோம். ரொம்ப ஆற வச்சு நீங்கள் சேர்த்திங்க அப்படின்னா தேன் வந்து இதில் மிக்ஸ் ஆகவே செய்யாது. அதனால் கரெக்டாக 5 செகண்ட் தான், கரெக்டாக அந்த இதுக்குள்ளே நீங்கள் அந்த வேலையை பார்த்துருங்க. தேனை வந்து நல்லா நீங்கள் சேர்க்கும் போதே நல்லா கரண்டி வச்சு மிக்ஸ் பண்ணி கொடுக்கணும், நல்லா கொஞ்சம் ஃபாஸ்ட்டாக அடிச்சு. அப்படி இல்லை அப்படின்னா தேன் கடைசி வரைக்கும் சேரவே செய்யாது, மருந்தும் தேனும் தனித்தனியாக நிற்கும். இதை யாரெல்லாம் சாப்பிட்லாம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, நல்லா அதிகப்படியான கொழுப்பு, அது ஹார்ட் பிளாக்கிங் அந்த ப்ராப்ளம்லாம் இருக்கிறவங்க சாப்பாட்டுக்கு 15லேருந்து 30 நிமிஷத்துக்கு முன்னாடி 1 டேபிள் ஸ்பூன் அளவுக்கு அல்லது 15 ml நீங்கள் வந்துட்டு அதை குடிக்கலாம். இதை வந்து 1 ஸ்பூனோ அல்லது ஒரு 15 ml கணக்கு எடுத்து நீங்கள் குடிக்கலாம். சாப்பாட்டுக்கு 15லேருந்து 30 நிமிஷத்துக்கு முன்னாடி. இது எப்படி குடிக்கலாம்னா 3 வேளையுமே குடிக்கலாம். சில பேருக்கு வந்துட்டு அதிகப்படியான கொழுப்பு இருக்கிறவங்க நீங்கள் 3 வேளையும் குடிக்கலாம். சில பேருக்கு கொழுப்பே இல்லாமல் ஏற்கனவே ரொம்ப ஒல்லியாக இருப்பாங்க, ஆனால் ஹார்ட் ப்ராப்ளம் இருக்கும். அவங்க வந்துட்டு சாப்பாட்டுக்கு ஏதாவது ஒரு வேளை மட்டும், காலையிலையோ அல்லது நைட்டோ மட்டும் நீங்கள் வந்து இந்த மருந்தை குடிக்கலாம். இந்த மருந்து வந்துட்டு ஒரு 10லேருந்து 15 நாள் வரைக்கும் நல்லா சுத்தமாக கெட்டு போகாமல் இருக்கும். எப்போவுமே மருந்து பொருள் அப்படின்னாலே கண்ணாடி பாட்டிலில் தான் ஊற்றி வைக்கணும், அப்போ தான் அதோடைய தன்மை கெடாமல் மாறாமல் இருக்கும். கண்ணாடி பாட்டிலில் வந்து அதோட தன்மையை அப்படியே இறுக்கமாக வச்சுக்கும். அதனால் நான் அந்த கண்ணாடி பாட்டிலில் ஊற்றி எடுத்துக்க போகிறேன். இது வந்துட்டு 10லேருந்து 15 நாள் கெடாமல் இருக்கும். தண்ணி இல்லாத கண்ணாடி பாட்டிலாக இருக்கட்டும், கைப்படாத மருந்தாக நீங்கள் கைப்படாத அளவுக்கு செஞ்சு வச்சுக்கோங்க. நான் கண்ணாடி பாட்டிலில் ஊற்றி ஸ்டோர் பண்ணி வச்சுக்கிட்டேன். இந்த தகவல் பிடிச்சிருந்தால் லைக் பண்ண மறக்காதீங்க ஃப்ரெண்ட்ஸ். இந்த தகவல் உங்களுக்கு பயனுள்ளதாக இல்லாவிட்டாலும் உங்களுக்கு தெரிஞ்சவங்க யாருக்காவது பயனுள்ளதாக இருக்கலாம், அதனால் ஷேர் பண்ணவும் மறக்காதீங்க. உங்களுடைய கமெண்ட்ஸை கமெண்ட் பாக்ஸில் தெரிவிங்க. தேங்க்யூ ஃப்ரெண்ட்ஸ். நெக்ஸ்ட் வீடியோவில் மீண்டும் சந்திக்கலாம். பாய்.